कृष्ण प्राण मोरा जुगल किशोर गतिया मला तीर्मला दिबदो ब्रकाले गतिया मला तीर्मला दिबदो अतरे दुलिया तिबो कर्पूर तांबूले अतरे दुलिया तिबो कर्पूर तांबूले राधा कृष्ण प्राण मोरा जुगल किशोर ललिता विशाखा अति जट शक्ति वृंदा ललिता विशाखा अति जट शक्ति वृंदा अज्ञया कोरीबो सेब चरणारविंदा अज्ञया कोरीबो सेब चरणारविंदा राधा कृष्ण प्राण मोरा जुगल किशोर श्री कृष्ण चैतन्य प्रभो दासरनुदासा श्री कृष्ण चैतन्य प्रभो दासरनुदासा सेवर बिलासा कोरे नरोत्तम दासा सेवर बिलासा कोरे नरोत्तम दासा राधा कृष्ण प्राण मोरा जुगल किशोर जीवने मरने गति हरण की मो राधा कृष्ण प्राण मोरा जुगल किशोर हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी हरे कृष्ण माताजी हरे कृष्ण एल्लोर्कुम हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण நம்ம இன்னைக்கு ஆறாவது அத்தியாயம் புலன்களின் அதிபன் பகவான் புலன்களின் அதிபன் அப்படின்றத லாஸ்ட் வீக் நம்ம வீக் பிஃபோர் லாஸ்ட் நம்ம பார்த்தோம். அதை நம்ம கண்டினியூ பண்ண போறோம். மங்களாச்சரண் பாடினா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய हे कृष्णा कर्ण सिंधो दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா ISKCON மங்களூர் இந்த டெய்டிஸ்க்கு நம்மளோட பணிவான வணக்கத்தை வச்சுட்டு நம்ம இந்த அத்தியாயம் புலன்களின் அதிபர். ஸோ நம்ம நிறைய பார்த்தோம். புலன்கள் தான் எல்லாருமே கட்டுப்படுத்துறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். புலன்கள் அப்படின்னு சொல்லுங்க மாதாஜி. எத்தனாவது அத்தியாயம் மாதாஜி? ஆறாவது புலன்களின் நாயகன் ரிஷிகேஷா. பாகவதம் குந்தி டீச்சிங்ஸ் ஆஃப் குவீன் குந்தி. பாகவதத்துல 8வது அத்தியாயம். ஆனா அதுக்கும் சம்பந்தம் ஜாஸ்தி இல்ல. ஏன்னா இது அப்ப அந்த புக்கை எடுத்துக்க வேண்டாமா மாதாஜி? இல்ல வேணா வச்சுக்கோங்க. 28வது அத்தியாயம் 23வது ஸ்லோகம். இதுல தான் இந்த புலன்கள் பத்தி பேசுறாங்க. 1வது கேண்டோ. 1வது கேண்டோ.
1வது கேண்டோ 8வது அத்தியாயம். அது ஒன்னா இருக்கிறது இல்ல மாதாஜி. அன்னைக்கு நான் இந்த இதுல நீங்க படிச்சதுனால தான் நான் அன்னைக்கு சொன்னேன். அது வேற மாதாஜி, அது கொஞ்சம் தான் இருக்கு. கொஞ்சம் இருக்கு. இங்க வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்றாரு பிரபுபாதர், வந்து நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ஆமா, அது கொஞ்சம் விவரமா வந்து கொடுத்திருக்காரு. இதுல டீச்சிங் ஆஃப் குந்தியில வந்து விவரமா வந்து கொடுத்திருக்காரு. அதுதான் நம்ம சொல்லிக்கணும். ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிடுறது எல்லாரும். ஓகே. இங்க வந்து நம்ம வந்து புலன்கள் தான் எல்லாத்துக்குமே வந்து புலன்கள் தான் வந்து காரணம் அப்படின்றது. சென்சஸ் வரும்போது 5 வகையான சென்சஸ் அப்படின்றது இருக்கு. அதுல வந்து வேற என்ன இருக்கு அப்படின்னா, யூஸ்வலா நம்மளுக்கு வந்து எது வந்து தடைக்கற்களா இருக்கு நம்மளோட ப்ரோக்ரஸ் பண்ண விடாம? 6 இது சொல்லுவாங்கல்ல, நம்ம தடைக்கற்களா இருக்கு. கோபம், பொறாமை, அதான் மாதாஜி. காமம், குரோதம், மதம், லோபம், மதம், ஆச்சரியம். அப்புறம் வந்து மனம், மாயை வந்து அது ரொம்ப இல்யூஷன் சொல்றது. அதான் இந்த இல்யூஷன் தான் நிறைய வந்து இது பண்றது. இல்யூஷன் வந்து நம்ம இது எல்லாமே மனசை வந்து இதுதான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுல வந்து நம்ம இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு, நம்ம புலிய இந்த தற்காலத்துல இந்த கலியுகத்துல வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்டா நடக்குது. எல்லாமே வந்து ஃபாஸ்ட். நம்ம வந்து 100 வருஷம் தான். சோ இந்த இதுல எல்லாம் வந்து சத்தியுகத்துல இதெல்லாம் வந்து 1000 வருஷங்கள்லாம் வந்து தவம் இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். இங்க வந்து தவம் இருக்கிறது அப்படின்றதே வந்து கஷ்டம். ஏன் அப்படின்னா, நம்ம ஒண்ணு உட்காருவோம், மைண்ட் உட்காருவோம். சாண்டிங் உட்காரும் போதே அப்படிதான் இருக்கு. சாண்டிங் உட்காரும் போது எல்லாத்தையும் 16 நம்ம முடிச்சுட்டு உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில எழுந்து உட்காண்டோம் அப்படின்னா, முதல்ல வந்து பண்ணும்போது இன்னைக்கு வேற என்ன, எங்கேயா போனோமா, வெளியில ஏதாவது பண்ணணுமா, டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். சோ அதுதான் வந்து நம்ம ஏன் அப்படின்னா, நம்ம புலன்கள் வந்து நம்ம கிட்ட வந்து கண்ட்ரோல்ல கிடையாது. நம்ம புலன்கள் நம்ம கண்ட்ரோல்ல இருந்தாதான் நம்ம வந்து தியானம் ஆகட்டும், இந்த தியான யோகத்திலேயே அதுதான் வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு. அர்ஜுனன் சொல்றாரு, என்னால புலன்கள்லாம் என்னோட மனசே வந்து நடக்க முடியாது அப்படின்ட்டு வந்த போது பகவான் சொல்றது என்ன அப்படின்னா, நீ வந்து அபியாசம் பண்ணணும். அதாவது நீ வந்து தினம் வந்து பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு வந்து புலனை அடக்கிறது அப்படின்றது நடக்காத ஒரு காரியம். நம்ம வந்து அதை ரெகுலரா வந்து பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து. ஸோ இங்க வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போறது வந்து அட் பிரசன்ட் வந்து இந்த பேராகிராஃப்ல இருந்து பார்க்க போறோம். அட் த பிரசன்ட் மொமெண்ட் அவர் சென்சஸ் ஆர் கண்டாமினேட்டட். அதுதான் நம்ம வந்து பார்க்கிறோம். சென்சஸ் ஆர் கண்டாமினேட்டட். ஐ எம் அன் அமெரிக்கன், so my senses should be used for the service of my country, my society, my nation. Or else I am thinking I am Indian, my senses are Indian senses, and therefore they should be used only for India. In ignorance, one does not know that senses belong to Krishna. So எல்லாருமே அதுதான். இப்போ வந்து என்ன நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம எல்லாமே வந்து கண்டாமினேட்டட். அதாவது எப்பவுமே வந்து நம்ம இதுல எல்லாம் வந்து படிச்சிருக்கோம், 4 விதமான குறைகளோட தான் நம்ம வந்து இந்த ஜடபூமியில அந்த 4 விதமான இது என்ன அப்படின்னா என்னெல்லாம் இருக்கு. இன்னும் வந்து புலன்கள் வந்து நமக்கு இல்ல, மாயைக்கு கட்டுப்பட்டவர்கள், பிறரை ஏமாற்றுபவர்கள், குறையுடைய புலன்கள், மாயைக்கு உட்பட்டவர்கள், குறையுடைய புலன்கள், பிறரை cheating propensity, liable to make mistakes. We are all liable to make mistakes. தவறுகள் யாருமே சொல்லுவாங்க இல்லையா, நான் பெர்ஃபெக்ட், ஏமாற்றுபவர்கள், குறையுடைய புலன்கள், மாயைக்கு உட்பட்டவர்கள் சொல்லுவாங்க இல்லையா, நான் பெர்ஃபெக்ட், நான் எல்லாத்துலயுமே பெர்ஃபெக்டா இருக்கணும்னு பாக்குறேன் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்கல்ல. அப்ப சொல்லும் போது நம்ம மனசுக்குள்ள முன்னாடி எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கணும்னு இருக்காங்க போல் இருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம இதெல்லாம் கேள்விப்பட்ட அப்புறம் நம்மளுக்கு உள்ளே சிரிச்சுப்போம். யாருமே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. பர்ஃபெக்டா இருந்தோம் அப்படின்னா நம்ம ஜடபூமியிலே பிறந்திருக்க மாட்டோம். அந்த வைகுண்ட லோகத்தோ இல்ல கோலோக பிருந்தாவன்ல தான் இருந்திருப்போம் அப்படின்றது நம்ம இப்போ வந்து நினைக்க தோணும். சோ அதுதான் வந்து இங்க வந்து நம்மளுடைய சென்சஸ் எல்லாமே வந்து கண்டாமினேட்டட். நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கோமோ, இப்ப நான் வந்து இந்தியால இருக்கேன் அப்படின்னா
நான் வந்து இந்தியன்ஸுக்கு தான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்றது நம்மளோட திங்கிங் இருக்கு. நான் என்னோட சர்வீசஸ் எல்லாமே இந்தியாவுக்கு தான் அப்படின்றது. இப்ப நான் அதே அமெரிக்கால இருந்தேன் அப்படின்னா என்னோட சென்சஸ் அத்தனையும் நான் வந்து அமெரிக்காவுக்கு தான் நான் பண்ணுவேன். சோ இதுதான் வந்து அறியாமை அப்படின்ட்டு பிரபுபாதர் இருந்து சொல்றாரு. இந்த இக்னரன்ஸ் பட் டஸ் நாட் நோ த சென்சஸ் பிலாங் டு கிருஷ்ணா. கிருஷ்ணர் தான் வந்து இந்த புலன்களுக்கே அதிபதி. ஆனா நம்ம வந்து நம்ம நாடு, நம்ம வீடு, நம்ம குடும்பம் அப்படின்றதெல்லாம் நம்ம வச்சுட்டு இருக்கோம். Instead of one thinks that one has American senses, Indian senses or African senses, this is called Maya or illusion அப்படின்றாங்க. சோ நான் வந்து இந்தியால இருக்கேன், எனக்கு வந்து இந்தியாவுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. நான் அமெரிக்கால இருக்கேன், நான் ஆப்பிரிக்கால இருக்கேன், அவங்களுக்கு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இதெல்லாம் தான் மாயை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாம வந்து ஒரு அதான் வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, அந்த உலகம் உருண்டையானது அப்படின்னும் போது நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கோம், நம்ம வந்து இந்தியால இருக்கோம், சென்னையில இருக்கோம், சென்னையில வந்து எங்க இருக்கோம் அப்படின்னு நம்ம வந்து ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து அதெல்லாம் வந்து கடுகோட நம்ம வந்து ரொம்ப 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 கம்மி. அப்பேற்பட்டதுக்கே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மாயையில சிக்குண்டு நான் தான் அந்த இது 4 வீட்டுக்கு வந்து சொந்தக்காரி, அப்புறம் வந்து இவ்வளோ நகை வச்சுட்டு இருக்கேன், இவ்வளவு புடவை வச்சுட்டு இருக்கேன், சோ எல்லாரும் எனக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கணும், எல்லாரும் எனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இந்த மாயையில வந்து சிக்குங்கிறோம். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இன் மெட்டீரியல் லைஃப் த சென்சஸ் ஆர் கவர்ட் பை டெசிக்னேஷன்ஸ். நம்ம எல்லாருமே டெசிக்னேஷன். இப்ப நம்ம யாரையாவது நம்மள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னா உடனே நம்ம ஃபர்ஸ்ட் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க? மாதாஜி, நீங்க பிரேம மாதாஜி, நீங்க உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படின்னா நீங்க என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க? என்ன பத்தி சொல்லுவோம் மாதாஜி? என்னன்னு சொல்லுவீங்க? ஓகே, டாக் அபவுட் யுவர் செல்ஃப் அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவீங்க? அதுதான் வந்து சொல்றாங்க. அதுதான் நம்ம வந்து நான் வந்து இப்ப நான் வெளிநாடு போனேன் அப்படின்னா ஐ எம் an இந்தியன். நம்ம சொல்லவே வேண்டாம் இந்தியன்லாம், நம்ம மூஞ்ச பார்த்தாலே தெரிஞ்சிடும். அதுதான் வந்து சொல்றாங்க. சோ நம்ம வந்து சொல்லணும் இல்ல மாதாஜி, ஃபர்ஸ்ட் அப்படிதானே இன்ட்ரோடியூஸ் பண்ணணும். அதுக்குதான் வந்து சொல்றாங்க. அதுதான் பிரபுபாதர் வந்து சொல்றாரு. நம்ம வந்து மெட்டீரியல் உலகத்துல, நம்ம மெட்டீரியல் லோகத்துல நம்ம வந்து நான் டீச்சர், நான் டாக்டர், நான் வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, நான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்லிக்கிறது டெசிக்னேஷன் எல்லாமே இருக்கு. ஒன்ஸ் நம்ம உடல் வந்து சாஞ்சிடுத்து கீழே அப்படின்னா அந்த ஆத்மாக்கு டெசிக்னேஷன் எதுவுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. எல்லாமே வந்து மெட்டீரியல் உலகத்துல. இதுக்கே நம்ம இவ்வளோ வந்து ஆச்சரியப்படுறோம், இதுக்கே ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்கோம். பட் when our senses are no longer contaminated by all these designations, bhakti begins. So நம்ம வந்து என்ன பண்ணணும்? பகவான் பிரபுபாதர் தான் வந்து சொல்றாரு. இப்ப நம்மளுக்கு வந்து அந்த நான் வந்து ஒரு டீச்சரா இருக்கேன், நான் போய் எப்படி அந்த இதெல்லாம் வந்து பண்ணுவேன்? நான் வந்து ஒரு ஒரு மேனேஜரா இருக்கேன், நான் போய் எப்படி நான் இந்த கோவில்ல போய் இந்த இதெல்லாம் பெருக்கிறது போறதெல்லாம் எப்படி பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? சோ அதுதான் இங்க வந்து அதுதான் இங்க வந்து சொல்றது என்ன அப்படின்னா, இந்த டோன்ட் கேரி யுவர் டெசிக்னேஷன்ஸ் அப்படின்ட்டு வந்து டெசிக்னேஷனை நீங்க வந்து தூக்கி எறிஞ்சுக்கணும். ஸோ யூ ஜஸ்ட் திங்க், நீங்க இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிறதுனால நீங்க எல்லாமே வந்து மாயே தான். நம்ம வந்து நம்மளோட டெசிக்னேஷன்ஸ் எல்லாமே வந்து மாயை. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து புலன்களால கட்டுண்டு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து இந்த எப்ப வந்து அந்த டெசிக்னேஷன்ஸ் நம்ம தூக்கி போடுறோமோ அப்பதான் வந்து பக்தி ஆரம்பம் அப்படின்ட்டு வந்து பக்தி வந்து அப்பதான் வந்து once when you realize that Krishna is everything, அவர் தான் வந்து இந்த உலகத்தையே வந்து படைச்சாரு, இந்த உலகமே அவருக்கு தான், அவர் தான் வந்து சொந்தக்காரர் அப்படின்ட்டு நம்ம வந்து நினைச்சோம் அப்படின்னா அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பக்தி ஆரம்பமாகும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அந்த இதுலயேதான் இருந்துட்டு இருக்கோம். என்ன சொல்றது, நம்ம அதையேதான் கேரி பண்ணிட்டு இருக்கோம். நான் ஒரு டீச்சர், நான் ஒரு இது அப்படின்ட்டு எல்லாம். சோ எங்கேயா போனோம் அப்படின்னா, அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கலியுகத்திலேயே வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மாயையிலதான் எல்லாருமே வந்து சிக்குண்டு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எல்லாருக்குமே இந்த சிக்குண்டு இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து கைப்பாவைகளாக மாறி விடுகிறோம். யாருக்கு அப்படின்னா, ஏன்னா நம்மளுக்கு குறைகள் நிறைய இருக்கு. இப்ப லீடர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இவ்வளவு புலன்கள்னால நம்ம வந்து கட்டுப்படலை, நம்ம புலன்கள் வந்து நம்மளோட கட்டுப்பாட்டுல இல்லை அப்படின்னா அவங்க என்ன வேணாலும் வந்து சொல்லுவோம். சரி, ஒரு இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா
ஒருத்தர் வந்து 30வது மாடியில உட்கார்ந்து இருக்காரு, நல்லா காத்து வாங்கின்னு உட்கார்ந்து இருக்காரு. கீழேன்னு அந்த செக்யூரிட்டி வந்து கத்துறாரு. மேல இது பில்டிங்ல அத்தனை ஃப்ளோருக்கும் கேட்கிற மாதிரி வந்து சொல்றாரு. இந்த மாதிரி வந்து சுரேஷ் உங்களோட பையன் வந்து ஆக்சிடென்ட்ல வந்து அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா இருந்துட்டு இருக்காரு, நீங்க உடனே வந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்ட்டு வந்து சோ அந்த மேல இருக்கிறவருக்கு வந்து என்ன ஏதுன்னே வந்து தெரியல. நேரம் என்ன பண்றாரு, ஒரு எமர்ஜென்சி, ஐயோ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு டமால் அவர் வந்து மேலேந்து வந்து குதிச்சுடுறாரு. 30வது மாடியில இருந்து குதிக்கிறாரு. அந்த இது வருது அப்படியே, அவர் வந்து இறங்கிட்டே இருக்காரு. அந்த இது அந்த 30வது மாடியில இருந்து அப்படி கிராஷ் ஆக போறது தரையில. அப்ப வந்து 3வது மாடி கிட்ட வரும்போது அவர் நினைக்கிறாரு, இது என்னது இது, எனக்கு வந்து பையனே கிடையாது அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. எனக்கு பையனே கிடையாது அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் வந்து 2வது மாடி கிட்ட வரும்போது அவர் நினைக்கிறாரு, எனக்குதான் கல்யாணமே ஆகவே இல்லையே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. முதல்ல அப்பதான் கிரவுண்ட்ல போய் இப்ப கிராஷ் ஆக போறாரு. அந்த சமயத்துல அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து என் பேர் வந்து சுரேஷே கிடையாது, நான் எதுக்கு குதிக்கிறேன் அப்படின்னு. இப்படிதான் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாயையில வந்து சிக்குண்டிருக்கும். யாருக்கும் என்னவோ இது அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம வந்து நம்மளுதான் ஆகும் அப்படி, நம்மளுக்குதான் கூப்பிடுறாங்களாக்கும், நம்மளதான் சொல்றாங்களாக்கும். அப்புறம்தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும் நம்மளோட இது எல்லாம் என்ன அப்படின்றது. சோ அதுதான் வந்து செல்ஃப் ரியலைசேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம புலன்களை நம்ம அடக்கி வச்சு என்ன ஏதுன்னு வந்து ஒரு க்ஷணத்துல மாயைன்னு எப்படி சொல்ல முடியும் மாதாஜி? கேட்ட உடனே நம்ம வந்து தோணணும்ல, அதுதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ன்றது மாதாஜி. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ன்றது இப்ப வந்து ஒருத்தர் வந்து கீழே விழுந்துட்டாரு, எல்லாருமே வந்து பதப்படுற, கீழே வந்துட்டாரு அப்படின்னு எல்லாருமே பதைக்கிறோம். அப்ப யாராவது ஒருத்தர் அதுல இருந்து வந்து விடுங்க, எல்லாருமே நகருங்க, காத்து வரணும் அப்படின்ட்டு. அந்த சமயத்துல அவர்கிட்ட பேசுறீங்களா நீங்க, இல்லைங்க அவ்வளவு கீழே வந்துட்டாரு, நீங்க போய் நகருன்றீங்களே அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்ல மாட்டோம் இல்லையா? அப்பதான் வந்து அதுதான் வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ன்றது. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அடிக்கிறப்ப கூட ஓடி போய் அப்புறம் தான் செய்வான், குச்சி எடுக்கணும், குச்சியால தள்ளணும். ஒரு சிலருக்கு தோணும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லாததுதான் மாயை இல்லையா மத்தஜி? பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்ல நம்ம கிட்ட, அதனாலதான் நம்ம வந்து மாயையில சிக்கின்றோம். யாரோ என்னவோ இது. இப்ப வந்து ஒண்ணுமே இல்ல, வந்து ஒரு தெருவுல வந்து போராடிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு ஸ்கூட்டர் வந்து மோதிடுது. என்ன மோதிட்டு ஏது மோதிட்டுன்னு தெரியல. கிட்டத்தட்ட யாரெல்லாம் வந்து போயிட்டு இருக்காங்களோ, இங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க, அவங்க வந்துருவாங்க அந்த கூட்டமா போட்டு அவனை அடின்னு அடிப்பாங்க. ஒருத்தர் வந்து கேக்குறாரு அவரு, நீங்க எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு. தெரியல, எல்லாரும் அடிக்காங்க, நான் அடிக்கிறேன். என்ன போராட்டம் இங்க நடக்கிறது தெரியல. சோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த அறியாமை ஜாஸ்தி இருக்கிறதுனாலதான் நம்ம இந்த ஜட பூமியில நம்மள வந்து எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, மேனிபுலேட் பண்றாங்க, அதாவது ஆக்கிரமிக்கிறாங்க. எப்படி ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னா, நீங்க வந்து நீ எது சொன்னாலும் வந்து நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன்னு சொல்ற மாதிரி இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த பொலிட்டிக்கல் பீப்புள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க, நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனாலதான் வந்து எது சொன்னாலும் ஏதாவது ஒண்ணு இது நடக்காது, இந்த மாதிரி பண்ணவே கூடாது அப்படின்ட்டு, இந்த கோவில்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்னும் போது ஆமா இருக்கக்கூடாதுன்னு சொல்றவங்க எல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா? அது அறியாமைதான். கொஞ்சமும் வந்து மூளையை வந்து உபயோகிக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அது பக்தின்றதுக்கு இல்ல. பக்தின்றது வந்து பகவான் கிட்ட இருந்தது மாத்திரம் இல்ல, நம்ம எந்த ஒரு இது பண்றோமோ அதெல்லாமே வந்து பக்தி தான் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இதெல்லாம் நம்ம வந்து ஸ்ரத்தையா வந்து பண்றதோ, நம்ம எந்த ஒரு காரியம் பண்ணினாலும் அதை வந்து பக்தியோட பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது எனக்கு கொடுக்கப்பட்ட கடமையாக எடுத்து நம்ம வந்து சிரமேற்கொண்டு பண்றோம்னு சொல்றீங்களா, அதுதான் வந்து பக்தி அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அப்போ எதனால அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து டெசிக்னேஷன்ஸ் எல்லாம் இருந்தாதான் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சோ இதுக்குதான் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வந்து மந்த்ரா வந்து சொல்லணும், மந்த்ரா சாண்டிங் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மந்த்ரா அப்படின்னா மா அப்படின்னாலே மனம், த்ரா அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தருணம் அப்படின்றது. சோ மனம் வந்து தருணம், மனம் வந்து இந்த தருணத்துக்கு மாறுகின்றது. அதுதான் வந்து சாண்டிங் பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, மனம் வந்து அந்த தருணத்தை வந்து என்னெல்லாம் கழிவுகள் இருக்கோ அதெல்லாம் வந்து எடுத்துறதுதான் வந்து மந்த்ரா அப்படின்ட்டு வந்து பொருள் அப்படின்றாரு. சோ மனம் பிளஸ் திரயா அப்படின்னா அது தருணம் அப்படின்ட்டு வந்து சன்ஸ்கிரிட்ல வந்து சொல்றாங்க. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ அந்த மாதிரிதான் சாண்டிங்க வந்து விடாம பண்ணணும். உங்களுக்கு வந்து பிடிக்கிறதோ பிடிக்கலையோ பண்ணிட்டே இருக்கணும். சோ என்னைக்கா ஒரு நாளைக்கு வந்து அந்த சாண்டிங்ல வந்து உங்களுக்கு வந்து லைக் ஆரம்பிக்கும் போது
உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து அதனோட பலன்கள் வந்து வரும். சோ பலன்கள் என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். நம்ம ரியலே தகுதியாக இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணி அடுத்த இதுக்கு இலக்கு என்னவோ அதை நோக்கி நம்ம வந்து பயணிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அவரே வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு அப்படின்றாங்க. அதுதான் இங்க. சோ அடுத்த பேராகிராஃப் யாரா படிக்கிறீங்களா? I think to think I am an American. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. To think வாசிங்க. படிங்க. யாரு? இல்ல நீங்க படிங்க மாதாஜி. நான் உங்களுக்கு எந்த பேராகிராஃப்னு சொன்னேன் நான். To think I am an American. Hare Krishna. To think I am an American, why shall I take to Krishna consciousness and worship a Hindu god is foolishness? If one thinks I am Muhammadan, I am Christian, or I am a Hindu, one is in illusion. One must purify the senses so that one can understand I am a spirit soul, and the supreme spirit soul is Krishna. I am part and parcel of Krishna, and therefore it is my duty to serve Krishna. When one thinks in this way, one immediately becomes free. At that time, one is no longer American, Indian, African, this or that. At that time, one is Krishna conscious. That is wanted. Therefore, Kunti Devi says, my dear Krishna, Hrishikesha, you are the master of the senses. For sense gratification, we have fallen into this material condition and are suffering in different varieties of life. Because this is the material world, even Krishna's mother was put into suffering. Devaki was so advanced that she became the mother of Krishna. But still she was put into difficulties by her own brother Kamsa. That is the nature of this material world. The living entities in this world are so jealous that if one's personal interest is hampered, one will immediately be ready to give trouble to others, even to one's nearest relatives. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ இப்ப வந்து பிரபுபாதர் நம்மளுக்கு எல்லாம் இங்க வந்து இந்தியால வந்து நம்மளுக்கு வந்து எப்பவுமே நான் வந்து சொல்றது, இந்தியால வந்து எல்லாருமே வந்து கிருஷ்ணரை பத்தி தெரியும். ஆனா அமெரிக்கால வந்து யாருக்குமே வந்து அவரை பத்தி வந்து தெரியாது. வேறுபட்ட ஊர்ல பிரபுபாதா போய் கிருஷ்ணர்லாம் யாரு, அது பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி இவ்வளோ பெரிய ஸ்தாபனத்தை உருவாக்கி இருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து எல்லா குளோரிஸ் பிரபுபாதா அப்படின்ட்டு வந்து. இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐ எம் அன் அமெரிக்கன், வைஷவ நான் வந்து அமெரிக்கனா இருக்கேன், நான் ஏன் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல ஒரு ஹிந்து காடையே வர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு முட்டாள்தனம் அப்படின்ட்டு இங்க வந்து பிரபுபாதர் சொல்றேன். சோ நான் வந்து கிறிஸ்டியன், நான் வந்து முஸ்லிமு, நான் வந்து ஹிந்து, இது எல்லாமே வந்து மாயை. சோ அதுதான் வந்து ஏற்கனவே நம்ம வந்து பகவத்கீதையிலேயே வந்து சொல்லியிருக்கு. சோ என்ன அப்படின்னா, இந்த மதம் எல்லாமே, மதம் ஆகட்டும், நம்ம வந்து ஆண் பெண் அப்படின்ற இது எல்லாமே வேறுபாடுகள் அத்தனையும் வந்து இந்த ஜடபூமியிலதான், வெறும் அந்த உடலுக்கு மாத்திரம் தானே ஒழிய ஆத்மாக்கு எதுவுமே வந்து கிடையாது. அந்த ஆத்மா வந்து பாடி விட்டு வெளில போயாச்சு அப்படின்னா, இங்க ஹிந்து ஆத்மா வருது, அங்க முகமடன் ஆத்மா வருது, அங்க கிறிஸ்டியன் ஆத்மா வருதுன்றது கிடையவே கிடையாது அப்படின்ட்டு வந்து வந்துச்சு. சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம என்னோட அதனாலதான் மெத்த பிடித்தவர்கள் நமக்கு இவரே வந்து பாரதியாரே வந்து சொல்லிருக்க, யாதும் ஓரே யாவரும் கேளீர் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு இல்லையா. சோ எல்லாருமே வந்து இதுதான் பாரதியார் தான் சொன்னார்னு நினைக்கிறேன். எனக்கு டக்குன்னு மத்தாஜி, யாதும் ஊரே யாவரும் கேளீர், கல்யாண சுந்தரமா சொல்லுவாங்க. பாரதியார் இல்ல மாதாஜி, பாரதியார் இல்ல, ஞாபகம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்ட்டு வந்து. சோ இது வந்து எல்லாருக்கும் பொது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இந்த உலகம் அப்படின்றது கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்டது. சோ அவர் தான் வந்து அதிபதி அப்படின்னும் போது இங்க வந்து வேறுபாடுகள் அப்படின்றது நாம் மக்களால உருவாக்கப்பட்டதுதான் வேறுபாடுகள். சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அந்த வேறுபாடுகளை களையணும் அப்படின்னா நம்மளுடைய புலன்களை வந்து பியூரிஃபை பண்ணி
ஒன் ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் நான் வந்து யாரு அப்படின்றது நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து நம்ம பகவத்கீதையில வந்து 5 விதமான இது வந்து சப்ஜெக்ட்ஸ் வந்து நம்ம டீல் பண்றது என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து நம்ம உயிர் வாழி அப்படின்றது, இன்னொன்னு வந்து பரமாத்மா அப்படின்றது, அடுத்தது வந்து காலம் அப்படின்றது, அதுக்கு அடுத்தது வந்து பிரகிருதி, கடைசி இதுதான் வந்து கர்மா. சோ இதுதான் வந்து சொல்றது நான் யார் அப்படின்னா நான் வந்து ஒரு ஆத்மா அப்படின்றதுதான் நம்மளுக்கு வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் எனக்குள்ள யார் இருக்காரு அப்படின்னா the supreme personality of God, and that is the spirit soul, இது supreme spirit soul யாரு அப்படின்னா கிருஷ்ணர் வந்து எனக்குள்ள இருக்காரு. நான் எங்க இருந்து வந்தேன் அப்படின்னா கிருஷ்ண லோகத்துல இருந்து நான் வந்தேன். ஏன் அப்படின்னா நான் வந்து கிருஷ்ணர்ல இருந்து பிரிந்து வந்த ஒரு பகுதி, சுப்பீரியர் எனர்ஜில இருந்து வந்திருக்கேன் இந்த இன்ஃபீரியர் எனர்ஜிக்கு, இந்த மகா தத்துவம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன், அந்த இதுக்கு வந்து வந்திருக்கேன். அதனால நான் என்னோட டியூட்டி என்ன, சொந்த தர்மா என்ன, என்னோட தர்மா என்ன அப்படின்னா நான் வந்து கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் என்னோட தர்மா. when one thinks இது எல்லாரும் இந்த மாதிரி வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா one can become free. அந்த இதுவே வேறுபாடே இருக்கு. நம்ம வந்து 5வது அத்தியாயத்துல நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் சமதர்ஷன பண்டிதக அப்படின்றது. சோ யார் வந்து வித்யா வினய சம்பன்னை அப்படின்ட்டு வந்து பாக்குறோம் இல்லையா, யார் வந்து வித்யா அதாவது நன்கு படித்தவர்கள் வந்து இந்த வேறுபாடுகள், அதனாலதான் வந்து ஸ்கூல்ஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ்ல வந்து டீச்சர்ஸ் வந்து நம்ம அந்த டீச் பண்ணும்போது அந்த பாகுபாடு எல்லாம் நம்ம வந்து பாக்குறது கிடையாது. அது உண்மையா போய் நீங்க வந்து உண்மையா இருந்தானா நீங்க வந்து எஸ் சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க வந்து பாகுபாடு பாத்தீங்களா அப்படின்றதையும் நீங்க வந்து பார்க்க மாட்டோம் மத்தாஜி, எல்லாரும் ஒரே மாதிரிதான், எல்லாருமே பசங்க அப்படின்றத நம்ம எடுத்துட்டு போவோம். ஆனா அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து அங்க வந்து புகுத்துறதுனால அந்த இடத்துல வந்து என்ன ஆகுது, நம்ம இந்த அங்கேயும் வந்து மதத்தை வந்து புகுத்த ஆரம்பிக்கிறாங்க. சோ அதுதான் வந்து ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ட்டு. அதனாலதான் நிறைய பசங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு கன்ஃபியூஷனே வந்து வருது. இன்னைக்கு கூட ஒரு இது வந்து பார்த்துட்டு இருப்பேன், பசங்களை கூப்பிட்டு எல்லா பசங்களையும் வந்து கூப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 பசங்களை கூப்பிட்டு அவங்க கூட்டின்னு போயிட்டு அவங்க வந்து நிறைய கேக் எல்லாம் கொடுத்து அவங்க வந்து அதுல வந்து ஒரு கிரீன் கலர் டேப்லெட் போட்டு கொடுக்குறாங்களா ஜூஸ்ல, இதை வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த இதுக்கு வந்து நீங்க மாறிடலாம் அப்படின்ட்டு. அந்த சில பசங்க எல்லாம் வந்து மாறி இருக்குங்க அதனால அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பசங்க எல்லாம் அப்பா அம்மாவுக்கு தெரியாம அவங்களை எல்லாம் கூட்டின்னு வந்துட்டு இந்த மாதிரி வந்து மாத்திட்டு அவங்க வந்து வெளிநாட்டுக்கு வந்து அவங்கள வந்து கடத்துறதுக்காக இந்த மாதிரி வந்து இதுதான் வந்து என்ன அப்படின்னா பணத்துக்காக they are ready to, அதான் வந்து கலியுகம் அப்படின்றது. கலியுகத்துல வந்து எதுக்கு பிரதானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பணத்துக்கு தான் வந்து பிரதானம். பணம் இருந்தா அப்படின்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து நம்மள மதிப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாமளே வந்து வளர்க்கிறோம். இதான் வந்து ரிவர்சல் அப்படின்றாங்க. இங்க கலியுகம் வந்து எல்லாமே வந்து ரிவர்ஸ்ல நடக்கிறது. அதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபத்து கூட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க என்ன அப்படின்னா, முன்னாடி எல்லாம் வந்து ஆட்டுக்கல் வச்சிருப்போம், நடுவுல இருக்கிறது கல்லதான் வந்து ஆட்டின்னு இருப்போம். ஆனா இப்ப வந்து வெட் கிரைண்டர் என்ன அப்படின்னா அந்த கல்லு அப்படியே நின்றுட்டு இருக்கு, நடுவுல இருக்க கல்லு மாத்திரம் நின்றுட்டு இருக்கு, ஆனா இதை சுத்தி வந்து அந்த பாத்திரம் வந்து ஆடிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுதான் வந்து கலியுகத்தோட வந்து இது. எதெல்லாம் வந்து கரெக்டா இருக்கோ அதெல்லாம் வந்து தப்பான வழியில போறதுதான் வந்து கலியுகம் வந்து சொல்லி. ஸோ இது வந்து நம்ம இந்த மாதிரியான திங்கிங்ல வந்து விடுபட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரீ ஆயிடுவோம், அதாவது முக்தி அடையறதுக்கான வாய்ப்புகள். At that time there is no longer one is no longer நீ வந்து அமெரிக்கன் ஆகட்டும், இந்தியன் ஆகட்டும், ஆப்பிரிக்கன் ஆகட்டும் அப்படின்ற அந்த எண்ணம் அப்படின்றது நம்ம கிட்ட வந்து இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து கிருஷ்ணா உணர்வுல இருக்கும். அதனால்தான் வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இஸ்கான் இவங்கெல்லாம் கூட நம்ம கிட்ட வந்து நிறைய இதுக்கு போயிருந்தவங்க எல்லாம் அந்த கொலை அப்படின்னு அந்த மேங்களூர் இஸ்கானுக்கு போயிருந்தவங்க எல்லாம் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த இவர் வந்து எப்படி வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல வந்து ஒரு என்டர்டெயின் பண்ணாரு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஈ கேனாட் சே நான் வந்து அவர் அமெரிக்கனு, நான் ஏன் இந்தியாவுக்கு வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து கிருஷ்ண உணர்வுல இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இது அமெரிக்கா இது இந்தியா அப்படின்றது கிடையாது, எல்லாமே வந்து கிருஷ்ண உணர்வு அப்படின்றது இருந்தாங்க. பிரபுபாத சொல்றாரு இதுதான் வேணும், இப்ப சந்திக்கு கலியுகத்துக்கு இதுதான் வேணும், நீ வேற நான் வேற அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. எப்போ குந்தி தேவி சேச அந்த இது எல்லாத்தையும் இது பண்ணிட்டு குந்தி தேவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணா நீங்க வந்து யாரு அப்படின்னா நீங்கதான் வந்து ரிஷிகேஷன், அதாவது புலன்களின் அதிபதியே நீங்க தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. For the sense gratification we have fallen into this material world and suffering in them. என்ன ஆகுது அப்படின்னா புலனுணர்ச்சி இதனால என்ன ஆகுது, நம்ம வந்து திருப்பி இந்த ஜென்மால இந்த பூமியில வந்து பிறந்து இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, அதனால சஃபரிங் கூட நம்மளுக்கு இருந்துட்டு இருக்கோம்.
சஃபரிங் நம்ம வந்து ஒரு நாளைக்காவது நம்ம வந்து நான் நேத்து ரொம்ப நன்னா இருந்தேன், இன்னைக்கும் ரொம்ப நன்னா இருக்கேன் அப்படின்றவங்க ரொம்ப கம்மி. எப்படி நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா, நேத்து வந்து ஒரு நண்பர்கள் இவங்க எல்லாம் உறவுக்காரங்கள் எல்லாரும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. வந்து சரி ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போறோம். முதல் நாள் வந்து கல்யாணத்துக்கு போறோம். அங்க ஸ்டே பண்ண வேண்டியதா ஆயிடுது. எல்லாரும் நல்லா வந்து சிரிச்சு சிரிச்சு எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அப்படியே அதுலயே வந்து தூங்கி போடுறோம். மறுநாளை காலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா, யார்கிட்ட நம்ம ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கோம், அவங்க வந்து அப்படியே மூஞ்சி திருப்பின்னு போயிடுவோம். பாத்திருக்கீங்களா? இது நடந்துட்டு இருக்கு. இது நடக்கிறதா இது? மூஞ்சி திருப்பின்னு போடுவாங்க. சோ அவங்க வந்து உடனே என் பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து உங்களோட நம்ம மனசு என்ன சொல்லும், பக்கத்துல இருக்கவங்க கூட இல்ல, நம்ம மனசு என்ன சொல்லும் அப்படின்னா, அவன் பாரு வந்து உன்னை பார்த்தும் பார்க்காத போறான், அவன் வந்து உனக்கு வந்து குட் மார்னிங் சொல்லட்டும், வணக்கம் சொல்லட்டும், அப்புறம் நீ வந்து சொல்லு அப்படின்ட்டு மனசு வந்து சொல்லும். மனசு அப்படிதான் வந்து போன வாரம் கூட உன்னை வந்து அவன் வந்து அலட்சியப்படுத்தினான்ல, போன மாசம் கூட உன்னை வந்து எங்கேயோ யார்ட்டையோ வந்து திட்டினான்ல, சோ அதனால நீ வந்து அவன்கிட்ட நேர போகாத அப்படின்ட்டு அந்த மனசு வந்து பழசெல்லாம் வந்து கொண்டு வரும் அப்படின்றாங்க. சோ அதுதான் வந்து என்ன சொல்றது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வந்து மூடு வந்து மாறிண்டே இருக்கு அப்படின்ட்டு வந்து இது எதனோட தாக்கம் அப்படின்னா மனசோட தாக்கம். அதனால்தான் மனம் வந்து நண்பனா எதிரியா அப்படின்னு இதுல வரிசையில வரும்போது நம்ம மோஸ்ட்லி வந்து நம்ம எதிரியாவே வச்சிருந்தோம். ஏன் அப்படின்னா அவங்க பழசெல்லாம் திரும்பி கொண்டு வர்றதுதான் வந்து மனசு வந்து நம்மள வந்து வாந்தி எடுத்ததை வந்து திருப்பி திருப்பி சாப்பிட வைக்கிறது. அதுதான் ஏற்கனவே முடிஞ்சு போயிடுது, அதெல்லாம் போயிடுது, அதெல்லாம் ஆனா திருப்பி திருப்பி நம்ம வந்து அதை பேசிட்டே இருக்கோம் இல்லையா? அது வந்து மனசு வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லாதனால அது திருப்பி திருப்பி நம்மளுக்கு வந்து வருது அப்படின்னு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து சஃபரிங்ஸ் தான் வருது. எல்லார்கிட்டையும் வந்து தாராளமாக பேச முடியும். சஃபரிங்ஸ் இன் டிஃபரெண்ட் வெரைட்டிஸ், விதவிதமான சஃபரிங்ஸா வந்து நம்மளுக்கு வருது. ஏன் அப்படின்னா இது வந்து கிருஷ்ணா ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த சஃபரிங் வந்து கிருஷ்ணர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நம்மளுடைய கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி அதை புகுத்துகின்றார். ஈவன் கிருஷ்ணாஸ் மதர் யாருமே விதிவிலக்கு கிடையாது. இந்த ஜடபூமியில கிடந்த கிருஷ்ணருடைய அம்மாவான தேவகிக்கும் இது வந்து இது வந்து இருக்கு அப்படின்றாங்க. தேவகி was so advanced that she became the mother of Krishna. ஒரு தெய்வத்துக்கே வந்து தாயாகணும் அப்படின்னா எவ்வளவு கொடுப்பனை வேணும் இல்லையா? அப்பேற்பட்ட தாயை கூட வந்து கஷ்டம் இல்லாதது கிடையவே கிடையாது. அவங்களும் வந்து நிறைய வந்து கஷ்டம். ஏன் அப்படின்னா யாரால கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த அண்ணாவாலேயே அவங்க வந்து ரொம்ப வந்து கஷ்டம். இதுதான் வந்து பிரபுபாதர் சொல்றாரு, இதுதான் வந்து இந்த ஜடபூமியோட இயற்கை. இந்த ஜடபூமியோட இயற்கையே வந்து இப்படிதான் இருக்கும், அமைந்திருக்கின்றது அப்படின்றது. எல்லா உயிர் வாழிகளும் என்ன அப்படின்னா ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பொறாமைதான் வந்து நிறைய இருந்துட்டு இருக்கு. பொறாமை இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத வந்து நம்ம மறைச்சுடுறோம் அப்படின்றாங்க. எப்படி அப்படின்னா நம்ம வந்து எங்கேயாவது வெளியில போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மனசு சுத்தமா இருக்கு அப்படின்றது நம்ம பாக்குறதே கிடையாது. வெளியில போனோம் அப்படின்னா கடகடன்னு பாத்ரூம் போனோம், நல்லா மூஞ்செல்லாம் வாஷ் பண்றோம், எல்லாம் பண்றோம், எல்லாம் தொடச்சுட்டு எல்லாம் இதெல்லாம் வந்து பவுடர் எல்லாம் போட்டு இது என்ன மேக்கப் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் போட்டுட்டு உள்ள அழுக்கு அத்தனையும் வந்துடும். உள்ள அழுக்கு அத்தனையும் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒரு இப்போ இதுல வந்து என்ன யாருது அப்படின்னா நம்ம வெளிப்புற தோற்றத்துக்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம். உட்புறத்துல நம்ம மனசு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றது நம்மளுக்கு வந்து சில சமயம் வந்து முகமே வந்து மைண்ட் இஸ் த இண்டெக்ஸ் ஆஃப் த மைண்ட்னு வரும். Face is the index of the mind. நம்ம உள்ள வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம முகமே வந்து காட்டி கொடுத்துரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்ம உள்ள எப்படி இருக்கோம் அப்படின்றது. அதனாலதான் எல்லார்கிட்டையும் நம்ம வந்து சில பசங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லார்கிட்டையும் வந்து போக மாட்டாங்க. அவங்க முகத்தம் அப்படின்னு முகம் கூட கிடையாது. அவங்க உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு கண்டாமினேஷன் இருந்தா கூட அந்த குழந்தை வந்து போகவே போகாது அப்படின்ட்டு வந்து அதே மாதிரிதான் வந்து நமஸ்காரம் பண்றதுக்கு கூட அவங்க வந்து என்ன அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்களுக்கே வந்து தோணிடும். மோப்பக்குழையும் மன்னிச்ச முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு திருக்குறள்ல சொல்ற மாதிரி முகத்தை பார்த்தாலே நம்ம வந்து சொல்லிடலாம். அதுதான் இங்க வந்து பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுக்குறாரு. இதுதான் வந்து ஜடபூமியோட இயற்கையே இதுதான். இங்க ஏன் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து பொறாமைதான் ஒருத்தருக்கு இருந்துருக்கு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய பர்சனல் வாழ்க்கை வந்து அது நாசமாகுது. சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா one will immediately be ready to give trouble to others.
ஈவன் த நியரஸ்ட் ரிலேட்டிவ்ஸ். அதனால எனக்கு வந்து இப்போ நம்ம உறவுக்காரங்கள்லயே நிறைய பேர் இருக்கோம். ஒருத்தருக்கு வந்து ரெண்டு பேருக்கு அண்ணன் தம்பி 2 பேருக்கும் பொண்ணு இருக்காங்க. 2மே வந்து கல்யாண வயசுல இருக்கு. தம்பியோட பொண்ணுக்கு நிச்சயம் ஆறுது அப்படின்னும் போது தம்பியோட அண்ணனோட மனைவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களோட ரிலேஷன் யாராவது இருந்தாங்க நீங்க பார்த்து வந்து விசாரிச்சுட்டு நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்களா இல்லையா? தம்பியோட தன்னோட மச்சினரோட பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுது அப்படின்னா அந்த இவங்க கிட்ட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட என்ன சொல்லுவாங்க, பார்த்து பண்ணுங்க அப்படின்னு ஒரே ஒரு சென்டென்ஸ் போட்டு வைப்பாங்க. பண்ணுவாங்களா இல்லையா? அது ஜெலஸ்னால அதுதான் சொல்லாம சொல்றது மத்தாஜி, சொல்லாம ஒரு ஹிண்ட் சொல்லாம. ஆமா, பயங்கரமான எண்ணம். ஆமா, அதுதான் சொல்றாரு. அதுதான் பிரபுபாதர் சொல்றாரு. இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க. பார்த்து பண்ணுங்க. உங்களுக்கு அவங்கள பத்தி முன்னாடி எல்லாம் விசாரிச்சிங்களா, அவங்க எப்படி இருந்தாங்க போனாங்க எல்லாம் விசாரிச்சிங்களா அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. விசாரிச்சுட்டு நீங்க வந்து பண்ணுங்க, இல்ல நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாதுங்க ஜாஸ்தியே அப்படின்டுவோம் நம்ம இல்லையா? சோ அதே நம்ம பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் நிச்சயம் ஆயிடுத்து அவங்க ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா என்ன ஒரு பொறாம பாரு அப்படின்னுவாங்க இல்லையா? சோ அதுதான் வந்து நம்ம யாரா இருந்தாலும் நியரஸ்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து அவங்க வந்து தகராறு பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இருப்பாங்க மத்தாஜி, ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படி இருக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட அப்படி இருக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்க மாட்டாங்க. ரிலேட்டிவ்ஸ் தான் அப்படி வந்து. ஆமா, ரிலேட்டிவ்ஸ் தான் அப்படி வந்து நிறைய. அதுதான் பிரபுபாதரே வந்து போட்டிருக்காங்க. ஈவன் டு ஒன்ஸ் நியரஸ்ட் ரிலேட்டிவ்ஸ் தான் போட்டிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ்ன்னே வந்து அவர் வந்து போடவே இல்லை. அதுதான் இங்க வந்து சொல்றோம். ஸோ நம்மளுக்குள்ள அந்த அகங்காரம் புத்தி இது இந்த அகங்காரம் வந்து ஜாஸ்தியா இருக்கு, ஈகோ வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஈகோ வந்து நம்ம கிட்ட வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய வந்து நம்ம அந்த ஏன்னா எங்கேயாவது போனா அப்படின்னா நம்மள வந்து மரியாதை கொடுத்து கூப்பிடுறாங்களா வராங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பாக்குறது. சோ இல்ல அப்படின்னா அவங்கள பத்தி போட்டு கொடுக்கறது, இது எல்லாமே வந்து ஆல் பேஸ்ட் ஆன் ஜெல்லசி தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இப்படி இது பண்ணும்போது வேடிக்கை ஒரு இது வந்து என்ன அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள தகராறு வருமா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வரும். தகராறு வந்து நிறைய பெரிய சண்டையா எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? நீங்க பேசுவீங்களா, அவங்க பேசுவாங்களா? யார் முதல்ல பேசுறதுன்னு ஒரு நம்ம அமைதியா போயிட்டாக்கா மாத்தாச்சு அவங்க கோபம் கம்மியாயிடும். அப்படி பண்ணுவோமா? நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறேன். எப்ப எல்லாம் ரியலைசேஷன் ஆயிட்ட அப்புறமா இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஆரம்பத்துல நிறைய இடத்துல லேடிஸ் தான் விட்டு கொடுத்துருவாங்க மாதாஜி. எங்களுக்கு நல்லா பேச முடியாது, அதனால கம்முனே ஆயிடுவேன். மாதாஜி அப்படியே இருக்காங்க இப்படி இருக்காங்க மாதாஜி. இல்ல மாதாஜி, எல்லாருக்கும் ஏத்தாப்பலையும் பேச மாட்டேன் நம்ம. இல்ல நம்ம குழந்தைங்க இதெல்லாம் பிரைவசி இருக்குமே, இருக்காது வீட்டுல, பிரைவசி இருக்காது மாதாஜி. இப்படி சொல்லும் போது எனக்கு ஒருத்தர் வந்து சொன்னாங்க, என்ன பிரைவசி இல்ல அப்படின்றதெல்லாம் எங்க பிரைவசி அப்படின்னா, அப்ப வந்து அவங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னா 10 பசங்க. பிரைவசி இல்லாதே 10 பசங்க படுத்துனாங்க. அப்படி கேட்பாங்க அவங்க. ஒருத்தர் வந்து கேட்க என்னத்த சொல்லுவீங்க நீங்க? கேள்விப்பட்டிருக்கேன் மாதாஜி. பிரைவசி இல்லாதே 10 பசங்களை பத்துட்டாங்கன்னு. அதான் பிரைவசினாக்கா ஃப்ரீயா பேச மாட்டாங்க. அதுதான் ஃப்ரீயா பேச மாட்டாங்க. அந்த டைம் வந்து கொடுக்க மாட்டாங்க. காரியம் என்னப்போ அதான்ற மாதிரி ஆயிடும். தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்ற மாதிரி இருப்பாங்க. நம்ம வாண்டாடணும், பேசாம போயிடலான்ற மாதிரி போயிடுவேன் நானு. ஆமா. சோ இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள தகராறு நடக்கிறது. தகராறு நடக்கும்போது அந்த ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு, அந்த நான் சண்டை போட்டா கூட அவதான் ஃபர்ஸ்ட் வந்து பேசணும், அவ பேச மாட்டேன்றா, நானும் பேச மாட்டேன் அப்படின்றாரு. எப்படி போயிட்டு இருக்கு. 3 நாள் தள்ளுறது. இப்ப டிஃபன் அப்படின்னு கேக்குறாரு அவரு, டேபிள் மேல அப்படின்றாங்க. காஃபி மேடம் மேல, காஃபி மேடம் மேல அப்படின்னு ஒரு வார்த்தையா வந்து சொல்லிடுறாங்க. இவருக்கு வந்து இவருக்கு வந்து 2 நாள் கழிச்சு அவருக்கு வந்து மறுநாளைக்கு வந்து அவருக்கு காலையில ட்ரெயின் பிடிக்கணும். மறுநாள் வந்து அவருக்கு ஆபீஸ் விஷயமா வந்து ஊருக்கு போகணும். ட்ரெயின் பிடிக்கணும். எத்தனை 6 மணிக்கு ட்ரெயின். வீட்டை விட்டு 4:30 மணிக்கு கிளம்பினாதான் அவர் வந்து 6 மணிக்காவது ட்ரெயினை பிடிக்க முடியும்.
அவருக்கு வந்து கொஞ்சம் லேட்டா தூங்குறது வந்து நல்லா தூக்கம் வந்துடும், எழுந்திருக்க மாட்டாரு. ஒய்ஃப் வந்து சீக்கிரம் எழுந்திருக்கு. சோ அவர் வந்து ஒய்ஃப் கிட்ட எப்படி சொல்றது, நான் காலையில எழுப்பி விடுன்னு. அதனால என்ன பண்றாரு, ஒரு சீட்ல வந்து காலையில் என்னை எழுப்பி விடவும் அப்படின்ட்டு வந்து இத்தனை மணிக்கு எழுப்பி விடவும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமாட்டுல வச்சிடுறாரு. தலைமாட்டுல வச்சுட்டு அவர் நல்லா தூங்கிடுறாரு. அவரு காலையில எழுந்து பார்த்தா மணி 7. கோவம் வருது, கோவம் பாருங்க, அப்படி ஒரு கோவம் வருது அவருக்கு. இந்த என்ன அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா, பக்கத்துல அந்த சீட்டுக்கு பக்கத்துலயே வந்து இன்னொரு சீட்டு வச்சிருக்காங்க அவங்க. காலையில் மணி 5 4 எழுந்திருக்கவும் அப்படின்னு. அவங்க அவருடைய பெட் கிட்ட வச்சாங்களா மத்தாஜி? ஆமா ஆமா, அவங்க எழுதி வச்ச மாதிரி இவங்களும் எழுதி வச்சிருக்காங்க. கரெக்டா தான். என்ன பிரயோஜனமே இல்லையே, ரெண்டுமே பிரயோஜனம். அது எப்படி மாதாஜி, அவர் எழுதி தூங்குறவரும் எழுப்பிட சொல்லும் போது நம்ம எழுதி வைக்கிறது வச்சிருக்கானா? அவர் வாய் வச்சுட்டு சொல்லலாம்லன்னு எதிர்பார்த்தேன். மாதாஜி ஒரு கிள்ளி விட்டு வந்துடலாம்ல, பேச வேணாம். அப்புறம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. கிள்ளி விட்டான்னு வச்சுக்கோங்களேன், வள்ளுன்னு விழுவாங்க. ஆள வேலையில கிள்றது அப்படின்னு. அப்ப எழுந்துருவாங்க மாதாஜி. அதான் சொல்றேன் நான். தட்டி கொடுத்தோம்னாக்க கூட கரண்டி படுத்துக்குவாங்க. ஒரு வலிக்கிறாப்புல ஐயோ ஊருக்கு போகணுமேன்னு எழுந்திருவாங்க. ஐடியா கொடுக்கறது நம்ம பக்கத்துல இல்லல்ல. அதுதான் வந்து சொல்றாங்க, அந்த ஈகோன்றது இவ்வளவு வரைக்கும் கொண்டு அவருக்கு பாவம். அவருக்கு இந்த ஆபீஸ் போய் அவருக்கு முக்கியமான ஒரு மீட்டிங், அதுக்குதான் இருக்க கூடாது, ஈகோல அந்த மாதிரி இருக்க கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஃபர்ஸ்ட் நான் படிக்கட்டுமா? படிங்க. The word kala. The word kala means jealous. This material world is a world of jealousy and envy. I am envious of you and you are envious of me. The Krishna conscious moment, however, is meant for one who is no longer jealous or envious. By becoming free from jealousy and envy, one becomes a perfect person. Dharma projita kaitavo atra paramo nirmatsaranam satam. Bhagavatam 1.1.2. Those who are jealous and envious are within this material world, and those who are not are in the spiritual world. Therefore, we can test ourselves. If we are jealous or envious our friends or other associates, we are in the material world. And if we are not jealous, we are in the spiritual world. There need be no doubt of whether we are spiritually advanced or not. We can test ourselves. Bhakti Parasanubhavo Viraktir Anyatracha. Bhagavatam 11.2.42. When we eat, we can test for ourselves. Understand ourselves for ourselves. We are in the material world or the spiritual world. If we are jealous or envious, we are in the material world. And if we are not, we are in the spiritual world. அதுதான். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து காலா அப்படின்னாலே ஜெல்லஸ் அப்படின்றது. நாமளே இங்க வந்து நாமளே சோதிச்சு பாருங்க அப்படின்ட்டு இவர் வந்து சொல்றாரு. அது எதுல இருந்து கோட் பண்றாரு அப்படின்னா, பாகவதத்துல இருந்து வந்து இதை வந்து கோட் பண்றாரு. 1வது கேண்டர்ல இருந்தும் 11வது கேண்டோல இருந்தும் பிரபுபாதர் வந்து கோட் பண்றாரு. நம்ம வந்து நான் வந்து எனக்கு வந்து பொறாமையே கிடையாது அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் பொறாமையெல்லாம் கிடையாது அப்படின்னு. அப்ப நீங்களே வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. அப்போ வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நான் வந்து இந்த ஜடபூமியை சேர்ந்தவளா இல்ல ஆன்மீக பூமியை சேர்ந்தவளா அப்படின்றது நம்மளுக்கு வந்து அப்போ நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா நம்ம அட்வான்ஸ் ஆயிருக்கோமா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு நம்மளே வந்து டெஸ்ட் பண்ணி, அதுதான் வந்து யூ கேன் டெஸ்ட் யுவர் செல்ஃப் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ எப்பவுமே நம்ம வந்து என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்மளுடைய பசி வந்து தீர்ந்துது அப்படின்னா we don't have to take a certificate. நம்ம வந்து ஒரு சர்டிபிகேட் வாங்கணும்ன்றது இல்லை. ஆஹா இவங்களுக்கு வந்து சாப்பிட்டாச்சு பதி தீர்ந்து விட்டுது, சர்டிபிகேட் கொடுத்துடுறேன் அப்படின்ட்டு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இதே மாதிரிதான்
நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம ஜட பூமியில இருக்கிறோம் அப்படின்னா அதை டெஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம ஜட பூமியில இருக்கிறோமா ஆன்மீக பூமியில இருக்கோமா அப்படின்றது நம்மளே டெஸ்ட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறோம் இல்ல பகைமையை வளர்த்துக்கிறோம் அப்படின்னா நம்ம இன்னும் பூமியிலேயே ஜட பூமியிலேயே இருக்கோம். நம்ம அப்படி இல்லை அப்படின்ற இல்லாதவர்கள் வந்து ஆன்மீக இதுல வந்து இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் ஜெல்லசி இதுன்றது ரொம்ப இப்பதான் இது வந்து சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வந்தது என்ன அப்படின்னா, இவர் சாக்ரட்டிஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும் இல்லையா. சாக்ரட்டிஸ் ஒரு தடவை சாக்ரட்டிஸ் எப்பவுமே வந்து தனக்கு டைம் கிடைக்கும் போது எல்லாமே வந்து என்ன பண்ணுவாரு, அவரோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாரு. எல்லாமே வந்து பிலாசபி பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாரு. எல்லாமே வந்து தத்துவங்கள் பத்தி எல்லாம் வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுவாரு. ஒரு தடவை அப்படிதான் சாயங்காலம் எல்லாரும் வந்து கூடியிருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சாக்ரட்டிஸ் சோ அப்ப வந்து அவங்க வைஃப் வந்து உள்ளேந்து வந்து அவங்க வந்து எல்லாரையும் பார்த்துட்டு உங்களுக்கும் வேற வேலை அவருக்கும் வேலை இல்ல, சும்மா வந்து இன்னும் சொல்லுவாங்களே பழச எல்லாத்தையும் அசை போட்டுன்னு உட்கார்ந்து இருக்கீங்க, எதெல்லாம் நடக்காதோ அதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதுதான் நீங்க வந்து கூடி வச்சிருக்கீங்க, வெறும் வேலை இல்லாததுக்கு நீங்க வந்து கூடி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொன்னாங்க. சோ இதெல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது அவர் வந்து கேட்டுட்டே இருக்காரு. அவர் ஒண்ணுமே பதிலே வந்து சொல்லவே இல்லை. தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கத்திட்டே இருக்காங்க. அப்புறம் 4 நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்து அவர் வந்து அதெல்லாம் சட்டே பண்ணல. அவர் எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இன்னொன்னு வந்து புத்தர் பத்தி சொல்றேன் நான் அடுத்தது. சோ அப்ப வந்து என்ன அப்படின்னா, மனைவி வந்து என்ன பண்றாங்க, என்ன இது கொஞ்சமும் வாயை திறக்க மாட்டேன்றாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, உள்ள போனாங்க. ஒரு பெரிய குடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து அப்படியே டமால்னு அவர் மேல கொட்டிடுறாங்க, சாக்ரட்டிஸ் மேல கொட்டிடுறாங்க. சோ அப்போ வந்து சாக்ரட்டிஸ் வந்து ரொம்ப மனசு வந்து கட்டுப்பாடு ஜாஸ்தி. அவர் என்ன பண்றாரு, ஒண்ணுமே சொல்லல, கத்தவே இல்லை. என்ன இத்தனை நாளா வந்து இடி இடிச்சுது, இன்னைக்கு வந்து மழை பெஞ்சிடுது அப்படின்னு. ஆமா, இத்தனை நாளா வந்து இடி இடிச்சுன்றது இப்ப வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படின்றாராம். சோ அவர் வந்து எப்படி எடுத்துட்டு இருக்கிறாரு, என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு சிச்சுவேஷன் நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றது நீங்க வந்து அக்செப்ட் பண்ணக்கூடாது. இப்ப யாராவது உங்களை வந்து பிளேம் பண்ணினாங்க அப்படின்னா, அதான் எவரு புத்தர்கிட்ட வந்து சொன்னாங்களாம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லும் போது, என்னன்னா உங்களை பத்தி எல்லாம் வந்து சொல்லிட்டே இருக்காங்களே, நீங்க ஏன் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ட்டு வந்து சொன்ன போது, நான் ஏன் இது பண்ணணும், எனக்கு வந்து எனக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது, அவங்க ஏதோ சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப என் பேர் வந்து நான் வந்து புத்தரா இருக்கேன், யாரோ ஒருத்தர் ஒன்னா சுரேஷ்ன்னு கூப்பிட்டானா நான் திரும்பி பாப்பேன்னா மாட்டேன். அதே மாதிரிதான் நான் எப்ப எனக்கு அதை பத்தி எனக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னும் போது அதை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதாவது நம்ம வந்து ஏற்கிறது வந்து அந்த ஜெல்லசி அப்படின்னு நம்மள யாராவது நம்ம மேல ஏவி விட்டாச்சு அப்படின்னா அதை நம்ம ஏற்காம, இப்ப யாராவது சொல்லிட்டாங்க அப்படின்னு, ஐயோ என்ன பத்தி சொல்லிட்டாங்களா, என்ன சொன்னாங்க அப்படின்லாம் வந்து கேட்டோம்னு வச்சுக்கோங்க, தட் மீன்ஸ் சட்டையே பண்ணக்கூடாது மத்தாஜி. அதை வந்து சட்டை பண்ணக்கூடாது சொல்றாங்க, நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், சட்டையே பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. அதுதான் இங்க ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்தது இது முடிச்சிடலாம் மத்தாஜி. என்னது மத்தாஜி? jealous or envious ன்னு போட்டுருக்கேன். envious என்னது மத்தாஜி? envious-னாலும் பொறாமை, jealousy ரெண்டுமே, jealousy or envious பகைமை. ஜெல்லசின்றது வந்து பகைமை பாராட்டு, பொறாமை சொல்லுவாங்கல்ல மாதாஜி. ஆமா, பொறாமை, குரோதம், காமம், குரோதம், அது மனசுல வந்து ஒரு சின்ன சொல்லுவாங்க இல்லையா, மனசுல வச்சுட்டே ஒரு வன்மம் பாராட்டி எப்ப பார்த்தாலும் ஒரே அதே எண்ணத்திலே இருக்கிற. ஆமா, எப்படி பழிவாங்கலாம் அப்படின்னு பாத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அதுதான் இங்க வந்து சொல்றேன். மாதாஜி இன்னொரு வார்த்தை என்ன மாதாஜி, இது குந்தின பாராவில் இருக்கு. HAM லாஸ்ட் வரியில HAM PERED பாருங்க. If one is personal interest is hampered, hampered-னா வந்து இது பண்றதுன்னு அர்த்தம். hampered-னா தடுக்கிறது. ஓ, the living entities in this world are so jealous that if one's personal interest is hampered, one will immediately be ready to give trouble. இப்ப என் மேல யாராவது பழி சொல்லி பண்றாங்க, நான் வந்து
உடனே என்ன பண்றேன் அப்படின்னா அப்படின்றது. அதுதான் வந்து நம்மளுடைய பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இஸ் ஹேம்பர்ட் அப்படின்றாங்க. நம்ம வந்து ஒன்ஸ் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இஸ் ஹேம்பர்ட் ஒன் வில் இமீடியட்லி. இப்ப நான் வந்து தொடர்ந்து ஒரு வேலையை பண்ணிட்டே இருக்கேன், அதுக்கு யாராவது வந்து நான் இப்ப சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து சட்டை பண்ணக்கூடாது நம்மளது இல்ல அப்படின்னு. என் பேர் வந்து உஷா அப்படின்னும் போது என்னை யாராவது வந்து கீதா கீதா அப்படின்னு கூப்பிட்டான்னா நான் திரும்பி பார்ப்பேன்னா மாட்டேன் இல்லையா. அது மாதிரி வந்து அந்த எந்த ஒரு பழி சொற்களும் நம்ம வந்து அதை திரும்பி பார்க்க கூடாது. திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரிதான். அதேதான் இங்க வந்து சொல்றாரு. அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவர் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இஸ் ஹேம்பர்டு. அது நம்மளுடைய நம்மளுக்கு வந்து குழிய தோண்டிக்கிறோம் அப்படின்ற அர்த்தம் ஆயிடுறது. அதுதான். If one is not jealous, one can serve Krishna very well. Because jealousy and envy begin with being jealous of Krishna. இப்ப அதுதான் வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு இல்லையா 4வது அத்தியாயத்துல, என்னை பார்த்து வந்து எல்லாருமே வந்து பொறாமைப்படுகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா. அதுதான். ஃபார் எக்ஸாம்பிள் சம் பிலாசபர்ஸ் திங்க் why should Krishna be God? ஏன் கிருஷ்ணர் தான் வந்து கடவுள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நான் கிருஷ்ணர்ல இருந்து வந்தேன் அப்படின்னா நானும் தான் கடவுள். This is the beginning of material. எப்ப நான் வந்தா கடவுள் அப்படின்ட்டு சொல்றோமோ அதுதான் வந்து இந்த ஜடபூமியோட ஆரம்பம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஜடபூமியோட ஆரம்பம் எப்ப எல்லாம் இருக்குமோ எல்லாருமே வந்து சொல்றாங்க இல்லையா, ராமர் என்ன இதுவா இன்ஜினியரா இது கட்டுறதுக்கு பாலம் கட்டுறதுக்கு அப்படின்றாங்க இல்லையா. சோ அதுதான் வந்து ஜடபூமி அறியாமை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. Why should Krishna be the enjoyer? யார் அனுபவிக்கிற? இந்த ஜடபூமியில நான் இருக்கேன், நான் தான் அனுபவிக்கிறேன், கிருஷ்ணா ஏன் அனுபவிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. So I shall also be the enjoyer. Why should Krishna enjoy the gopis? I shall become Krishna. ஏன்னா கோபி கிட்ட கிருஷ்ணர் மாத்திரம் தான் என்ஜாய் பண்ண முடியுமா, நானும் என்ஜாய் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கள் பெண்களோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா மாயை. இதுதான் வந்து மாயையில வந்து சிக்கும் இருக்காங்க. So no one but Krishna can be the enjoyer. எல்லாருக்குமே இப்ப வந்து நம்ம வந்து 13வது அத்தியாயத்துல பகவத்கீதையில சொல்றதே who is the supreme enjoyer அப்படின்னா பிரகிருதியோட இது யாரு அப்படின்னா பிரகிருதி புருஷா, அந்த யூனியன்ல இருக்கக்கூடிய என்ஜாயர் யாரு அப்படின்னா பகவான் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து டெம்பரரி வந்துட்டு போறவங்க. 84 லட்சம் உயிர் வாழிகள்ல ஏதோ ஒரு உயிர் வாழிய ஏதோ பற்பல பிறவைகள் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து அந்த மாதிரி பிறவிகள்லாம் வந்து எடுக்கிறது கிடையாது. நாம தான் வந்து அந்த மாதிரி பிறவிகள்லாம் எடுக்கின்றோம். அதான் நம்ம சுப்ரீம் என்ஜாயர் வந்து யாரு அப்படின்னா கிருஷ்ணர் தான் வந்து சுப்ரீம் என்ஜாயர். சோ கிருஷ்ணா therefore say போக்தாரம். அதான் வந்து 5வது அத்தியாயத்துல 27வது ஸ்லோகத்தை இதை போக்தாரம் யஜ்ஞ தபசாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அர்ஜுனா இந்த எல்லாத்தையும் இதான் பீஸ் ஃபார்முலா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இந்த 27வது ஸ்லோகம் வந்து பீஸ் ஃபார்முலா, சமாதான ஒப்பந்தத்துக்கு வரக்கூடிய ஸ்லோகமே வந்து இந்த ஸ்லோகம். போக்தாரம் யஜ்ஞ தபசாம். அத்தனையும் அனுபவிக்கிறது யாரு அப்படின்னா நான் தான் அனுபவிக்கிறேன். ஏன் அனுபவிக்கிறேன் அப்படின்னா நான் தான் எல்லாருக்கும் எல்லாமே சப்ளை பண்ணிட்டு இருக்கேன். நான் தான் ஒரு உயிர் வாழிக்கு என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் நான் வந்து உனக்கு வந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்கேன். அதனால அனுபவிப்பது யாரு அப்படின்னா நான் தான். பட் இஃப் யூ வாண்ட் டு இமிடியேட் கிருஷ்ணா திங்கிங் I shall become God and enjoy like him, then we are Maya. So கிருஷ்ணர் தான் வந்து பண்றாரு. நான் தான் பயிரை விளைவிக்கிறேன், நான் தான் வந்து மழையை இது பண்றேன், யஜ்ஞங்கள்லாம் பண்ணி மழையை இது பண்றேன். கிருஷ்ணர் எப்படி இதுவா இருக்கும், நான் தான் என்ஜாய் பண்றேன் அப்படின்ட்டு இந்த ஜடபூமியில இருக்கிற மக்கள்லாம் நினைக்கின்றாங்களா, அதுதான் வந்து மாயையில சிக்கொண்டிருக்கும் அப்படின்ட்டு வந்து அவர் நேச்சுரல் பொசிஷன் இஸ் டு ப்ரொவைட் என்ஜாய்மெண்ட். நம்மளுடைய எதுக்காக இந்த பூமியில வந்தோம் அப்படின்னா கிருஷ்ணருக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் கொடுக்கணும். கிருஷ்ணர் எதுக்கு இந்த பிரகிருத்தியை வந்து படைச்சாரு அப்படின்னா அவர் வந்து விளையாடுவது, அவர் லீலை புரிவதற்காக இந்த பிரகிருத்தியை வந்து படைத்தார். இது யாரை வைத்து லீலைகள் பண்றாங்க அப்படின்னா நிறைய மக்கள், விதவிதமான மக்கள் இருக்கும் நம்மளுக்குள்ளேயே. நம்ம இன்னும் நிறைய மக்களை பார்த்தாதான் நம்ம வந்து இந்த ஆன்மீக உலகத்துக்கே நம்ம வந்து போக முடியும். நமக்கு எத்தனை பேர் நம்ம வந்து பார்த்திருக்கோம் வாழ்க்கையில ஒவ்வொருத்தரையா பகவான் வந்து அனுப்புவாரு அப்படின்னும் போது ஒவ்வொருத்தருக்கிட்டே நம்ம ஒரு இதை வந்து கத்துக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். யாரும் வந்து பகவான் வந்து இஸ் நாட் இது என்ன சொல்றது, சும்மா ஒருத்தர் வந்து நம்ம யாராவது அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அவங்க வந்து சும்மா ஒண்ணும் அறிமுகப்படுத்தல பகவான். அவங்க கிட்ட நீ ஏதாவது கத்துக்கோன்றதுக்காக தான் பகவான் வந்து அதுக்கு வந்து இது பண்றாரு, அறிமுகப்படுத்துறாரு. நம்ம வந்து சும்மா என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம தான் பாஸ் மாதிரி அவங்க கிட்ட வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அது மாதிரி பண்ணக்கூடாது. அவர் நேச்சுரல் பொசிஷன் இஸ் டு ப்ரொவைட் என்ஜாய்மெண்ட். கிருஷ்ணருக்கு வந்து என்ஜாய்மெண்ட் கொடுக்குறான். ஆன்மீக உலகத்துல எக்ஸாம்பிளுக்கு என்ன அப்படின்னா கிருஷ்ணா என்ஜாய்ஸ் வித் த கோபிஸ். அது வந்து என்ன அப்படின்னா
அவங்க எல்லாமே வந்து ஆன்மீக உடல் அப்படின்றது அது வந்து ஜட உடல் கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரியறது கிடையாது. எல்லாருமே வந்து அவங்க எல்லாமே வந்து ஒரு காம கண்ணோட பாக்குறதுனால, அதனாலதான் வந்து 10வது கேண்டோ பாகவதத்துல வந்து அதுக்கு வந்து முக்கியத்துவம் வந்து இது பண்ணக்கூடாது, அது ஜடபூமியோட இதோட ஒத்து பேசக்கூடாது அப்படின்ட்டு வந்து. சோ கிருஷ்ணர் தான் எல்லாமே வந்து கொடுக்கறதுனால நம்ம வந்து அந்த பக்தியை வந்து கிருஷ்ணர் பிரேமைய வந்து வளர்த்துக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ பக்தினா என்ன அப்படின்னா ரிலேஷன்ஷிப் பிட்வீன் மாஸ்டர் அண்ட் சர்வெண்ட். எப்படி வந்து ஒரு சேவகனா இருக்கக்கூடியவர் வந்து மாஸ்டர் என்ன பண்ணினாலும் அவங்க வந்து இது பண்றாங்க இல்லையா, எல்லாத்துக்குமே ஒத்து போறாங்க இல்லையா, அதனால வந்து அதுதான் வந்து பக்தி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாரோ ஒரு இப்ப நாம் நிறைய இது வந்து பாக்குறோம், கடத்தல்கள்லாம் அவங்களுக்கும் நிறைய சேவகர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க அத்தனை பேரும் வந்து அந்த இவங்க கடத்தல் மன்னனாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் வந்து சேவகம் வந்து புரியறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்ககிட்டே வந்து பக்தி ஜாஸ்தியா இருக்கு. ஏன் அந்த பக்தி வருது அப்படின்னா, ஒரு சர்வெண்டோட ஒரு வேலைக்காரனுடைய கடமை என்ன அப்படின்னா, யாருக்கு பணி செய்வது அப்படின்னா தன்னுடைய எஜமானனுக்கு பணி செய்வதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் மாஸ்டர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து எப்பெல்லாம் வந்து சர்வெண்ட்டுக்கு, அதாவது வேலைக்காரனுக்கு என்னெல்லாம் தேவையோ அது அத்தனையும் வந்து அவர் வந்து பூர்த்தி பண்ணுகின்றார் இல்லையா. அதனால அவன் வந்து அவருக்கு வந்து சேவை பண்ணுகின்றான். இதுதான் நம்ம நிறைய வந்து பாக்குறோம். அதான் நித்யானாம் சேத்தனம் சேத்தனா சேத்தனானம் ஏகோ பகுனாம் யோ விதாதி காமான். கதா உபனிஷத்துல இது வந்து வருது. Vedic literature informs that Krishna can supply all necessities for one's life. கிருஷ்ணர் வந்து அதுதான் வந்து நம்ம முந்த அத்தியாயத்துல கூட பகவான் வந்து பிரபுபாதர் வந்து சொல்லியிருக்காரு. சோ எல்லாருமே வந்து இதுக்கு ஓடுறோம், இதுக்கு சாப்பாட்டுக்கு வந்து ஏர்ன் பண்றதுக்காக ஓடிட்டு இருக்கோம். ஏன் வந்து நாய்களும் இது மாதிரி நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம், மிருகம் மாதிரி ஓடிட்டு இருக்கோம்? கிருஷ்ணர் தான் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா. அதனால there is no scarcity. கிருஷ்ணர் வந்து எல்லாமே கொடுக்கறதுனால ஸ்கேர்சிட்டி அப்படின்றது கிடையாது, பற்றாக்குறை அப்படின்றது கிடையவே கிடையாது. பற்றாக்குறை எதனால வருது அப்படின்னா, இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய மக்களால் தான் அந்த பற்றாக்குறை வருது. அவங்களுடைய ஈன புத்தினால அவங்க வந்து அதை என்ன பண்றாங்க, சேமிச்சு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பதுக்கி வைக்கிறாங்க. சமயம் வரும்போது அதை வந்து நம்ம வந்து 10 ரூபாய்க்கு வாங்கினோம் ஒரு பொருள் அப்படின்னா அதை வந்து பதுக்கி வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா அதை 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 90 ரூபாய் 100 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா அவ்வளவு லாபம் வந்து அவங்க வந்து எதிர்பார்த்து. ஸோ நம்மளோட டியூட்டி என்ன, இந்த ஜடபூமியில வந்தாச்சு அப்படின்னா நம்மளோட டியூட்டி வந்து கிருஷ்ணருக்கு வந்து சர்வ் பண்றதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இஃப் கிருஷ்ணா desires, there may be ample supplies. In America, for example, there is an ample supply of everything needed. Although in other countries, this is not so. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இப்ப ஏன் எல்லாருமே வந்து அமெரிக்கான்னு ஓடின்னு இருக்காங்க, எல்லாமே அங்க கிடைக்கிறது, எல்லாமே வந்து இருக்கு அங்க அப்படின்னு. எல்லாம் லைஃப் இஸ் ஈஸி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஈஸியா இல்லையா, லைஃப் இஸ் ஈஸி. அங்க நம்ம இவ்வளவு தூரம் போராட்டம் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இங்கதான் வந்து நம்ம பதிக்கிட்டது இது பண்றது அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபார் இன்ஸ்டன்ஸ் when I went to பிரபுபாத சொல்றாரு, ஏமாத்துறது அங்கேயும் இருக்கு. ஆனா இங்க வந்து இங்கேக்கும் மத்த கண்ட்ரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இங்க வந்து ஏமாத்துறது அப்படின்னும் போது அங்க வந்து டாப் லெவல்ல தான் எல்லா கரப்ஷனும் இருக்கும். மத்த கண்ட்ரீஸ்ல மோஸ்ட் ஆஃப் த கண்ட்ரீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா டாப் லெவல்ல தான் கரப்ஷன் இருக்கு. அதனால கீழே உங்களுக்கு வந்து பாதிக்காது, சாதாரண மக்களை வந்து பாதிக்காது. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அடிப்படையே அடிமட்ட மக்களே வந்து கரப்டடா இருக்கும் போது எல்லாமே இப்ப நீங்க வந்து ஒண்ணுமே வேணாம், நீங்க வந்து ஒரு ஆபீஸ்க்கு போறீங்க, ஒரு சைன் வாங்கணும் அப்படின்னாலே என்ன ஆறுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதுக்கும் லஞ்சம் வந்து கொடுக்க வேண்டியதாயிடுது. அவனும் நம்மள போற ஒரு சாதாரண மக்கள் தான், பட் இருந்தாலும் அவனுக்கும் வந்து லஞ்சம் கட்ட வேண்டியதா இருக்கு. சோ அதனாலதான் இங்க வந்து சொல்றாரு. சோ பிரபுபா சொல்றாரு, when I went to Switzerland, I saw that everything there is imported. Everything imported அப்படின்னா அங்க வந்து the only thing supplied locally is snow. வெறும் இதுதான் வந்து பனிக்கட்டி தான் உங்க சுவிட்சர்லாண்ட்ல நிறைய இருக்கு. மற்றது எல்லாமே வந்து வேற கண்ட்ரில இருந்தா வந்து இறக்குமதி ஆகுது. எல்லாமே எதனால இந்த மாதிரி ஆகுதுன்னா எல்லாமே வந்து கிருஷ்ணருடைய கண்ட்ரோல்ல இருக்கு. One becomes a devotee, one will be amply supplied with food. So with food அப்படின்றாங்க. So devotee ஆயாச்சு அப்படின்னா ஃபுட் வந்து தாராளமா வந்து உங்க வந்துட்டே இருக்கும். If one does not become a devotee, one will be covered with snow. நீ வந்து ஒரு பக்தனாக இல்லை அப்படின்னா நிச்சயம் வந்து அது வந்து பனி படர்ந்த பூமியாதான் உங்களுக்கு வந்து தோன்றும்.
Everything is under Krishna control. So actually there is no scarcity. The only scarcity is the scarcity of Krishna control. பற்றாக்குறை அப்படின்றது எதுவுமே கிடையாது. பற்றாக்குறைன்றது எந்த பற்றாக்குறையா இருக்கு அப்படின்னா கிருஷ்ண உணர்வு தான் பற்றாக்குறையா இருக்கு. இதை முடிச்சுடலான்னு பாக்குறேன். இது ஒண்ணு. மாதாஜி வந்துட்டாங்களா? அப்கோர்ஸ் தாரிணி மாதாஜி வந்துட்டாங்களா? எஸ் மாதாஜி, நானும் உங்களோட கிளாஸ் கேட்டுட்டு தான் மாதாஜி இருக்கேன். கம்ப்ளீட் பண்ணி இந்த பேராகிராஃப் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அவசியம் Of course. படிங்க மாதாஜி. But Kunti Devi says, because Devaki is your devotee, you saved her from the distresses upon her by her enemy's brother. As soon as Devaki's brothers heard that his sister's 8th son would kill him, he was immediately ready to kill Devaki. But Devaki's husband pacified him. It is the duty of a husband to protect his wife, and therefore Devaki's husband said, "My dear brother-in-law, we are envious of your sister. After all, your sister will not kill you. It is her son who will kill you. That is the problem. So I shall deliver all the sons to you, and then you may do whatever you like with them. Why should you kill this innocent, newly married girl? She is your younger sister, and you should protect her just as you would protect your daughter. Why should you kill her? In this way, he placated Kamsa, who believed Vasudeva's word that he would bring all the sons of that. If Kamsa wanted, he could kill them. Vasudeva thought, let me save the present situation. After all, if Kamsa later gets a nephew, he may forget this anyway. But Kamsa never forgot. Instead, he kept Devaki and Vasudeva in prison for a long time and killed all their sons. Finally, Krishna appeared and saved Vasudeva and Devaki. Hey Krishna. So இதுதான் அந்த jealousy ஒரு உச்சகட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு பாக்குறது. ஸோ தேவகி வந்து தன்னுடைய தங்கையா இருந்தாலும் அவரை வந்து சிறையில அடைச்சு 2 கல்யாணம் ஆன உடனே அசரீரி கேட்டது அப்படின்னு உடனே 2 பேருமே இது எல்லாமே வந்து பகவானுடைய ஏற்பாடுதான். அதுவும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம கேக்குறாங்க இல்லையா, தேவிக்கு வந்து கேக்குறாங்க ஏன் நான் வந்து இவ்வளவு சிரமப்படுறேன் அப்படின்னு போது கிருஷ்ணர் வந்து அதுக்கு வந்து விளக்கம் வந்து சொல்றாரு. ஸோ தேவிக்கும் வசுதேவர் என்ன பண்றாரு, ஒரு தங்கையா இருக்கிறதுனால புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அவளை நீதானே வந்து பாதுகாக்கணும், நீயே வந்து அவளை கொலை பண்ற அப்படின்னும் போது உனக்கு இப்ப என்ன ஆகணும், 8வது மகன் வந்து உன்னை கொல்ல வருவான்னு சொல்றல. சோ நாங்க வந்து உனக்கு வந்து அந்த பசங்களை வந்து கொண்டு கொடுத்துறோம், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, இப்ப எங்களை ஆள விடு அப்படின்ட்டு வந்து சொன்ன போது கூட அவன் வந்து செவி மடுக்காம என்ன பண்றாரு, 2 பேருமே வந்து சிறைச்சாலை அடைச்சு வச்சிடுறாங்க. சோ கிருஷ்ணர் வந்துட்டு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம கிருஷ்ணா புக் ரீடிங்ல பார்த்தோம் எப்படி அப்படின்னா, கிருஷ்ணர் வந்துதான் ரெண்டு கிருஷ்ணர் பலராம் 2 பேருமே வந்து போய் அந்த இதுக்கு போய் 2 பேருமே வந்து இது பண்ணிருக்காங்க. சோ அப்போ வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, ஒரு மாமனை வந்து கொல்வது வந்து ஒரு பெரிய வந்து பாவ செயல் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஆனா இது வந்து பாவ செயல்ல வந்து கன்சிடர் ஆகாது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அப்பேற்பட்ட அட்டூழியங்கள் வந்து கம்சன் வந்து செஞ்சது. எப்போ வந்து ஒரு பெண் பிள்ளையை வந்து நம்ம ப்ரொடெக்ஷன் பண்றது வந்து ஒரு ஆணுடைய கடமை அப்படின்றத இங்க வந்து சொல்றாரு. ஸோ அதுதான் இங்க வந்து ஜெல்லசி, அதாவது பொறாமை அப்படின்றது உச்சக்கட்டமே வந்து கம்சனோட எக்ஸாம்பிள் வந்து. ஸோ இது வந்து படிச்சிடலாம் கடைசி. Therefore we must depend on Krishna like Devaki and Kunti. After Kunti became a widow, the envious Dhritarashtra was always planning ways to kill her sons, the 5 Pandavas. Because by chance I was born blind, he thought I could not inherit the throne of the kingdom, and instead it went to my younger brother. Now he is dead, so at least my son should get the throne. This is the materialistic propensity. One thinks I shall be happy, my sons will be happy, my community will be happy, my nation will be happy. This is extended selfishness. No one is thinking of Krishna and how Krishna will be happy. Rather, everyone is thinking in terms of his own happiness. How shall I be happy? How will my children, my community, my society, and my nation be happy?
Everywhere we shall find this. Everyone is struggling for existence, not thinking of how Krishna will be happy. Krishna consciousness is very sublime. We should try to understand it from Srimad Bhagavatam and Bhagavad Gita and try to engage our senses for the service of the master of the senses, Krishna, Hirsigesa Sevanam. Then we shall actually be happy. Hare Krishna. Hare Krishna. So எப்படி வந்து தேவகி குந்தி அவங்க 2 பேருமே வந்து கிருஷ்ணரை வந்து நம்பி இருந்தாங்களோ, கிருஷ்ணரை ஃபுல் வந்து 2 பேருமே வந்து கிருஷ்ணரை தான் வந்து நம்பிட்டு இருந்தாங்க. குந்தி வந்து அவங்களோட சொல்றதே என்ன அப்படின்னா, நீங்க தான் எல்லா ஏற்பட்ட அத்தனை இன்னல்கள்லயும் எங்களை வந்து காப்பாத்தி இருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க, நீ கம்சன் கிட்ட வந்து வசுதேவர் வந்து சொல்றாரு, உன் தங்கையை நீதான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து குந்தி வந்து விடோ ஆயிட்ட அப்புறம், பாண்டு வந்து இறந்து போயிட்ட அப்புறம் திருதராஷ்டிரனுக்கு வந்து ரொம்ப வந்து பொறாமை எண்ணம் வந்து ஜாஸ்தி. அவனுக்கு பொறாமை எண்ணத்தினால என்ன பண்றாங்க அப்படின்னா, திருதராஷ்டிரன் வந்து தன்னுடைய தம்பி பசங்களை வந்து கொல்றதுக்கு வந்து திட்டம் தீட்ட ஆரம்பிச்சாரு. எதுக்காக அந்த மாதிரி திட்டம் தீட்டினார் அப்படின்னா, அவருக்கு வந்து பொறாமை எண்ணம் ஜாஸ்தியா இருந்தது. நான் வந்து குருடா பிறந்ததுனால எனக்கு வரக்கூடிய ராஜ்யத்தை வந்து என் தம்பிக்கு வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப வந்து என் தம்பியை வந்து இறந்து போயிட்டாங்க. சோ இனிமே வந்து நான் தான் வந்து ராஜாவாக போறேன், என்னோட பசங்க தான் வந்து ராஜாவா போறது, நானே என் பசங்க. அதான் வந்து நம்ம வந்து இதுலயே வந்து பார்த்தோம். ஃபர்ஸ்ட் தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே மாமகா பாண்டவ செய்வ அப்படி குமகுருபத்தை சஞ்சயா அப்படின்ட்டு வந்து முதல் ஸ்லோகமே வந்து சொல்றது. சோ என் குடும்பம் இது அப்படிதான். நிறைய பேர் அப்படிதான், நம்ம எல்லாருமே அப்படிதான் இல்லையா? மறுப்பு யாராவது சொல்லுவீங்களா? யாரு ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு முதல்ல யார் பார்த்துப்போம்? நம்ம ஹாப்பியா இருக்குமான்னு பார்த்துப்போம். நம்ம ஒரு ரொம்ப ஹாப்பியா இருக்குமா அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். சோ இப்ப வந்து பிரபுபாதர் என்ன பண்ணாரு அப்படின்னா, நான் இந்தியாவுக்கு மாத்திரம் வந்து கிருஷ்ணா உணர்வு வந்தா போறோம் அப்படின்னு அவர் நினைக்கல. அவருடைய இது என்ன அப்படின்னா, பகவானுடைய வந்து கான்சியஸ்னஸ் வந்து எல்லா உலகம் முழுக்க எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுதான் அவரோட கான்சியஸ்னஸ். அதனால்தான் அவர் எங்க போகாத இடம் வந்து அவரு வந்து முன்ன பின்ன வந்து அவருக்கு வந்து தெரியாத அத்தனை ஒரு கம்பேஷன் அவங்க பேர்ல இருந்தது. இவங்க வந்து ரொம்ப ரொம்ப வாடி இருக்காங்க, இந்த ஹிப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு நம்ம ஏன் வந்து கிருஷ்ண உணர்வு கொன்றக்கூடாது அப்படின்ட்டு ஆரம்ப இதெல்லாம் அவர் வந்து முனைந்தாரு. அதே மாதிரி வந்து அத்தனை பேரையுமே வந்து அது இட் இஸ் நாட் அன் ஈஸி ஜோக்குன்னே வந்து சொல்றது. சோ என்ன அப்படின்னா, அத்தனை பேரையும் வந்து அவர் வந்து வழி நடத்தி அவர் வந்து இன்னைக்கு வந்து அவங்களுடைய ஃபேமிலியே வந்து இவருக்கு வந்து பிரபுபாதருக்கு வந்து நன்றி கடன் வந்து பட்டிருக்காங்க அப்படின்னா, இவ்வளவு சேஞ்சஸ் வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து அவர் வந்து தான் ஃபேமிலி, தான் கண்ட்ரி, தான் இந்தியா அப்படின்னு இருந்திருந்தாரு அப்படின்னா இந்த கிருஷ்ண உணர்வு வந்து பரப்பேற்க முடியாது. அதான் எப்பவுமே வந்து நம்ம வந்து மற்றவங்களுடைய ஹாப்பினஸ் வந்து நம்ம எப்படி ஸ்ட்ரெங்தன் பண்றது அப்படின்றதுதான் வந்து பார்க்கணும். அதுதான் இந்த கிருஷ்ண உணர்வுல வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்ட்டு வந்து கிருஷ்ண உணர்வு அப்படின்றதே வந்து ரொம்ப எளிமையானது. ஆனா இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு ஃபாலோ. ஆனா ஃபாலோ பண்ணணும். எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து பகவத்கீதையை நம்ம வந்து படிக்கணும். பகவத்கீதை 18 அத்தியாயம் வந்து படிக்கணும். முதல்ல கிருஷ்ணர்னா யாருன்னு நம்மளுக்கு வந்து புரியணும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த பக்தர்கள் அப்படின்றது வந்து அவங்களுக்கு எப்படி வந்து சேவனம் பண்றாரு கடவுள் பகவான் அப்படின்றது நம்ம வந்து ஸ்ரீமத் பாகவதம் மூலமா படிக்கிறோம். ஸ்ரீமத் பாகவதமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அமல புராணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இந்த 2 இதுவும் படிச்சாச்சு அப்படின்னா வேற எந்த புஸ்தகமும் நம்ம படிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஓ இது பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து சேவை பண்ண வேண்டும். எத்தனை பேர் வந்து நம்ம வந்து 18 days கிளாஸ் ஆயிட்ட அப்புறம் நம்ம வந்து சொல்றாங்க 18 மந்த்ரா சாண்டிங் வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா? 108 தரம் வந்து அந்த நாம ஜபம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே அப்படின்னு சொல்லிட்டு பீட்ஸ் வச்சு நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம் இல்லையா? சோ எத்தனை பேர் நம்ம வந்து இவங்க ஏதோ சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க, நம்ம ஃபாலோ பண்றது இல்லைன்னா நம்ம என்ன பார்க்கவா போறாங்க அப்படின்றது எத்தனை பேர் நம்ம நினைச்சோம் சொல்லுங்க? வேறாவது அப்படி நினைச்சோமா? ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா? இல்ல நினைக்கல மாட்டேன்.
நம்மளுக்கு என்ன உடனே நம்ம என்ன நினைச்சோம், அந்த உடனே ஃபர்ஸ்ட் வந்து இது பண்ண ஆஹா நம்ம இத்தனை நாள தேடிட்டு இருந்தோம், எப்படியாவது நம்ம வந்து பகவானே நம்ம நினைக்கணும் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு பிடிப்பு ஹாப்பியா இருந்தது மாதாஜி. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுக்கு ஒரு பிடிப்பு கிடைச்சிருக்கு, ஒரு கோல் கிடைச்சிருக்குன்னு நினைச்சோம். ஒரு நம்ம இத்தனை நாளா வந்து அப்படி எப்படி அலைஞ்சுட்டு இருந்தோம், நம்ம ஒரு இது கிடைச்சு ஒரு துடுப்பு கிடைச்சிருது நம்மளுக்கு பகவான் அப்படி அடையறதுக்கு. அதை வச்சுட்டு நம்ம வந்து பண்றோம் இல்லையா? சோ அது எத்தனை பேருக்கு நம்ம வந்து அது நம்ம எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கோம். நம்ம நாங்க இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணோம், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, நிறைய பேர்கிட்ட சொல்லுவோம் மாதாஜி, சொல்லுவோம் இல்லையா? அதுதான் வந்து சொல்றது. அது பரவாயில்ல, நம்மளோட நிஷ்காம கர்ம யோகமா நம்ம வந்து பண்ணணும். இல்ல நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, அது கிருஷ்ணருடைய அனுகிரகம் இருந்தா அவங்க வந்து ஃபாலோ பண்ண. ஆனா நம்மளோட இது என்ன அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகமா நம்ம வந்து பண்ணணும். நம்மளோட டியூட்டியை எடுத்து நம்ம வந்து பண்ணணும் ஒழிய நம்ம வந்து அவங்க பண்றாங்க கேட்பாங்க அப்படின்றதுலாம் கிடையாது. இப்ப நம்ம பசங்களுக்கு சொல்றோம் இல்லையா, வீட்டுல சொல்றோம் அவங்க அவங்களுடைய அப்புறம் வீட்டுல இருக்க பசங்களுக்கே நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, சொல்லியிருக்கோம் மாதாஜி நிறைய பேருக்கு. என்ன சொல்றாங்க மாதாஜி, உனக்கு வயசாயிடுச்சு, நீ வீட்டுல ஒண்ணும் செய்யலைனாலும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, ஆனா நாங்க அப்படி எல்லாம் முடியுமா அப்படின்னு அறியாமைனால இன்னும் இருக்காங்க. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ப்ரே பண்ணிக்கணும், அவ்வளவுதான். அந்த அறியாமை அவங்க கிட்ட இருந்து விலக்கி ஒரு நல் மார்க்கத்தை நீங்க தான் வந்து உண்டு பண்ணணும் அப்படின்றது நம்மளோட பிரேயர்ஸ்ல அவங்கள இன்க்ளூட் பண்ணிக்கணும். அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன்னா நம்ம அவங்கள போய் நம்ம வந்து சொல்லக்கூடாது, நம்மளுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு நம்ம இந்த இது லைனு வரதுக்கு அப்படின்றது நம்ம யோசிக்கணும். ஏன் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாம் பண்ணிருக்கோம், நம்ம உடனே போய் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க மகாமந்திரம் யாரும் சொல்லல. கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்ட அப்புறம் தான் வந்திருக்கு. அதனால நம்ம வந்து பொறுமையா வந்து காத்துட்டு இருக்கணும். எல்லாருக்குமே வந்து பகவானுடைய அனுகிரகம் இருக்கு. பகவான் வந்து சின்ன ஒரு நாராயணா அப்படின்னு சொன்னதுக்கே அஜாமிலருக்கு வந்து நாராயண தூதர்களை அமைச்சிருக்காரு இல்லையா, அந்த ஒரு வார்த்தைக்கு சொன்னதுக்கே அப்படின்னு வந்து சொல்றாரு அவரு. நம்மளுக்கு எல்லாம் நம்ம எவ்வளவு வந்து இப்ப எவ்வளவு கருணாமூர்த்தியா பகவான் இருக்கிறதுனால இன்னும் டைம் நிறைய நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காரு. அதுதான் நம்ம அப்ரிஷியேட். இதோடு நம்ம இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகின்றது. வாஞ்சகல்ப தர்பேஷ கிருபா சிந்தேவச்ச பதித்னாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.